உன்னை பார்த்த ஃபர்ஸ்ட் செகண்ட்ல என்ன காணோம், தேடி பார்க்கிறேன் கண்டபடி நானும். பார்த்த ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருந்தே என்ன காணோம், தேடி பார்க்கிறேன் கண்டபடி நானும். சத்தியமா எனக்கு நீ வேணா, கண்டிப்பா எனக்கு நான் வேணும். சத்தியமா எனக்கு நீ வேணா, கண்டிப்பா எனக்கு நான் வேணும். வந்து என்ன கண்டுபிடிச்சு கூட இல்ல, ரொம்ப சிம்பிள் ஒண்ணு எனக்கு கூட இல்ல, தயவு செஞ்சு ஒரு கண்ணெடுத்து என்ன சுட. எவடி ஒன்ன பெத்தாம் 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 காயில கடிச்சா செத்தாம் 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 செத்தாம். எவடி ஒன்ன பெத்தாம் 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 அவன் கையில கடிச்சா செத்தாம் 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 செத்தாம். Move your body. Bueno. Move your body.